இரவு 7:05. டேய் கபி கால் பண்ணுறான்டா. கட் பண்ணிவிடு. அப்புறம் ஃபோனை எடுத்தா டிக்கெட் வாங்க சொல்லி டார்ச்சர் பண்ணுவான். பாய்ஸ், உங்களுக்கு டிக்கெட் வாங்கிட்டீங்களா? ஏய் நீங்களா இல்ல? நான் கால் பண்ணேன், நீங்க இருக்க. அதான் நானே வந்துட்டேன். எப்படி டிக்கெட் வாங்கிட்டீங்களா? இரவு 7:20. என்னடா பொங்கல் டிக்கெட் எடுத்தாச்சா? இரவு 8:45. தம்பி பொங்கல் டிக்கெட் எடுத்துட்டியா? இல்ல. இரவு 11:55. இதை நான் பண்றேன், நீ போய் டிக்கெட் எடு. நள்ளிரவு 12:40. பொங்கல் டிக்கெட் எடுத்துட்டியா? எடுக்கிறேன். தள்ளுங்க.